tinycrew0.4. எல்லாரும் வீட்ல சேஃபா இருங்க. இன்னைக்கு நம்ம ஒரு அழகான எக்ஸ்ப்ளோஷன் பாக்ஸ் எப்படி செய்யறதுன்னா பார்க்க போறோம். உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கோ இல்ல உங்க பிடிச்சவங்களுக்கோ சிம்பிளா கியூட்டா கிஃப்ட் கொடுக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா அப்ப இந்த வீடியோ நீங்க கண்டிப்பா பார்த்தே ஆகணும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு சார்ட் எடுத்துக்கிட்டு 7 சென்டிமீட்டருக்கு மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. தென் இந்த 4 கார்னர்ஸுமே இப்போ நம்ம கட் பண்ண போறோம். இப்போ நம்ம இந்த பாக்ஸுக்கு கேப் செய்ய போறோம். நான் மெஷர்மெண்ட்டை வீடியோல கொடுத்துருக்கேன். இப்போ ஸ்கேலை வச்சு ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. வீடியோல இருக்க மாதிரி கார்னர்ஸா கட் பண்ணிக்கோங்க. நான் டெக்கரேஷன்ஸ்க்காக இந்த மாதிரி பொம்மை ஒட்டிக்கிறேன். ஆக்சுவலாக இந்த பொம்மை வந்து நானே ட்ரா பண்ணி கட் பண்ணி ஒட்டினது. இப்போ சைடுல 2 பாக்ஸ் ஒட்டிக்கலாம். மூடி அதுக்கு மேல இந்த பொம்மையை ஒட்டுங்க.
கடைசியாக நம்ம இப்போ வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த கிஃப்ட்டுக்குள்ளே கிஃப்ட் வச்சு உங்கள் பிடிச்சவங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். இது வரைக்கும் பொறுமையாக பார்த்த எல்லாருக்குமே தேங்க்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துட்டியா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டியா? மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை அமைக்கிடுங்க.